ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இன்றைக்கி என்ன ஸ்டோரி சொல்ல போகிறோன்னா நாட் சீசிங். இதோட ஆத்தர் பார்த்தீங்கன்னா ஆஸ்கர் வைல்ட். உங்களுக்கு வந்து இந்த ஸ்டோரி எவ்வளோ ஸ்பீடாக சொல்ல முடியுமோ நான் சொல்லிடுறேன். இந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா ஒரு 14 வயசு சின்ன பையன் இருக்கான். அவன் வந்து ஒரு குதிரை வச்சுருக்கான். அந்த குதிரையில் வந்து ஒரு ரோட்டில் வந்து போயிட்டுருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு 3 பேர் அவனை குறுக்காட்டி அந்த குதிரையை வந்து பிடுங்கிடுறாங்க. அந்த குதிரையை பிடுங்கினையும் இந்த சின்ன பையன் வந்து என்ன பண்ணுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கான். ஏன்னா அவன் சின்ன பையனால் அவனால் எதுவும் பண்ண முடியல. உடனே அவன் வந்து விட்டு கொடுத்துட்டு போயிடுறான். இவனும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறான், ஆனால் அவனை முடியல. அதனால் அவன் விட்டு கொடுத்துட்றான். இந்த பையன் என்ன பண்ணுறன்னு தெரியாமனால உடனே வந்து பக்கத்தில் ஒரு பார்க்குறான், ஒரு மேன்ஷன் இருக்குது. சரி நம்ம அதில் போய் ஹெல்ப் கேட்கலான்னு சொல்லி அந்த மேன்ஷனுக்கு வந்து போகிறான். ஓகேவா? சரி மேன்ஷனுக்கு போய் இவன் போய் அந்த டோரை வந்து தட்டுறான். தட்டினையும் யாரும் ரிப்ளை பண்ணல. உடனே அவன் பார்க்குறான். அப்புறம் பார்த்து கொஞ்ச நாள் தான் தெரிஞ்சு அந்த டோர் ஓப்பனில் இருந்துச்சு. சரி நம்ம டோர் ஓப்பனில் ஓகே டோர் ஓப்பனில் தான் இருக்குது, சரி நம்ம பார்க்கலான்னு பார்க்குறான். அப்போ தான் அவனுக்கு தெரியுது. அப்போ அவனுக்கு ஒரு சத்தம் வருது. அந்த சத்தத்தில் பார்த்தீங்கன்னா 3 பேர் பேசுகிற மாதிரி அவனுக்கு சவுண்ட் கேட்குது. அந்த 3 பேர் யாருன்னா, இவன்ட்ட குதிரையை வந்து பிடுங்கினாங்கல்ல, அந்த 3 பேர் தான் உள்ளே வந்து பேசிகிட்டு இருக்காங்க மர்மரிங் வாய்ஸில். அந்த 3 பேர் மர்மரிங் வாய்ஸில் என்ன பேசுகிறாங்கன்னா, சரி நாம் வந்து இப்போ வந்து அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லா அட்டென்ஷனையும் வெளியே எது சத்தம் கேட்குதுன்னு சொல்லி வெளியே அமுச்சிடுறாங்க. ஓகே இதான் நம்மளுக்கு சான்ஸு, அவங்களாம் வெளியே போயிட்டாங்க, நம்ம இந்த வீட்டிலே ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிக்கலாம். அவங்க உள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்க இந்த பார்ட்டி நடந்துகிட்ருக்கட்டும், கொஞ்ச நாள் கழித்து நம்மளை அந்த பொருளாக திருடிட்டு போயிடலான்னு ஒரு பிளானில் இருந்திருக்காங்க. இதை வந்து அந்த பையன் வந்து சின்ன பையன் வந்து ஒட்டு கேட்டுடுறான். இந்த பையன் வந்து ஒரு கிளவரான பையன் அப்படின்னு இந்த கதையில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து கேட்ட அந்த பையன் சரி இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறான். உடனே வந்து சரி இவங்க வந்து ஒளிஞ்சிருக்காங்களே, நாமளும் இப்போ இங்கே இருந்தால் நம்மளை திருடன் நினச்சிக்குவாங்க வெளியே போனவங்களாம். அதனால இவன் என்ன பண்ணுறான்னா கிளவராக வந்து ஒரு ஸ்டேர்கேஸ் கீழே வந்து ஒளிஞ்சிக்கிற மாதிரி இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இந்த பையன் என்ன நோட்டீஸ் பண்ணுறான்னா, அப்போ வந்து ஒரு ஓல்டு கப்பல் வந்து அந்த வீட்டில் வந்து வந்திருக்காங்க. ஏன்னா வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு பார்ட்டி நடந்துகிட்ருக்கு. உடனே அந்த பையன் வந்து அந்த ஓல்டு கப்பலை பார்த்தனையும் சரி இவங்கிட்ட வந்து நம்ம போய் சொல்லலாம் இப்படி என்ன நடந்திருக்குன்னு அப்படின்னு போகிறான். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இவனை வந்து தப்பாக நினச்சிக்கிறாங்க. இவன் வந்து ஒரு திருடன் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த குரூப்பில் இருக்க அந்த ஓல்டு கப்புள்ஸ் வந்து இல்லை இந்த பையன் கொஞ்சம் பார்க்க நல்லவமாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து அவனுக்கு வந்து சாப்பிட வந்து உணவு தராங்க. உணவு தந்ததுக்கப்புறம் அதை சாப்பிட்டு இவன் யோசிக்கிறான். ஓகே இப்போ வந்து அந்த திருடங்க இருக்க இடத்த வந்து நம்ம எப்படியே காட்டி கொடுக்கணுமே சொல்லி கிளவராக யோசிக்கிறான். யோசிச்சா ஒரு ஐடியா வந்திருக்கு. சரி அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து என்கிட்ட சொல்கிறான். ஓகே இப்போ உங்களுக்கு ஒரு மேஜிக் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே வந்து அந்த வீட்டில் இருக்கவங்க கேட்குறாங்க என்ன மேஜிக்? ஓகே இப்போ வந்து நான் இந்த வீட்டில் வந்து ஒரு இடத்துல வந்து ஸ்டாம் வர வைக்க போகிறேன், அதாவது புயல் மாதிரி வர வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல வைக்கிறான். உடனே வந்து எல்லோரும் வந்து சரி எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், உங்கள் வீட்டில் ஒரு கபோர்டு இருக்குல்ல இந்த சைடு, அந்த கபோர்டில் வந்து ஒரு ஸ்டாம் மாதிரி சின்ன புயல் மாதிரி வர வைக்க போகிறேன். உடனே அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து அந்த ஓல்டு கப்பல்கிட்டேருந்து அதாவது வந்து ஓல்டு மேன்ட்டு ஒரு ஒரு மூக்குப்பொடி மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து கொடுக்க சொல்கிறான். அதுக்கப்புறம் மித்தவங்கிட்ட எல்லாம் சொல்கிறான், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படி டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா இந்த மேஜிக் வந்து வராது, ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, அந்த ஸ்னஃப் பாக்ஸை வந்து ஒரு கபோர்டு இருக்குல்ல, அந்த கபோர்டில் வந்து எட்ஜில் வந்து ஒரு சின்ன ஒரு ஹோல் மாதிரி இருக்குது. அந்த ஹோல் மூலம் இந்த ஸ்னஃப் பாக்ஸை வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் போடுறான். அப்போ வந்து என்னென்னா லைட்டாக ஒரு சவுண்டு மாதிரி கேட்குது, ஒரு தும்புற மாதிரி ஒரு சவுண்ட் கேட்குது. அதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து ஒரு பாக்ஸாக அந்த ஹோல் வழியாக போட்டே இருக்கான். அப்போ வந்து ஒரு பெரிய ஸ்டாம் மாதிரி ஒரு சத்தம், ஒரு நல்ல ஹெவியான சத்தமாக கேட்குது. அப்போ தான் அவங்க வீட்டில் இருக்கீங்களா தெரிஞ்சுக்கிறாங்க. ஓ அந்த கபோர்டில் வந்து யாரோ இருக்காங்க, திருடன் யாரோ இருக்காங்கன்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் அந்த வீட்டில் இருக்கீங்களாம் பிடிச்சாங்க. ஓ அப்படின்னு சொல்லி திருடன் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இது வெறும் மேஜிக் இல்லை, அந்த திருடருக்கு தான் அந்த பையன் காட்டி கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு கிளவரான பையன் அப்படின்னு சொல்லி எல்லோரும் பாராட்டுறாங்க அவனை. அதுக்கப்புறம் அந்த பையன் அந்த திருடர்கிட்டேருந்து அந்த ஹார்ஸ்லாம் வாங்கிட்டு கிளம்புறான். அதுக்கப்புறம் அந்த ஓல்டு மேன் சொல்கிறாங்க, இந்த பையன் கவர்ஸ் வந்து வெறும் இதுலேருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, அதாவது நம்பர் வந்து வெறும் ஏஜ் மட்டும் தான், அது வந்து நம்மளோட தாட்ஸ் வந்து நம்மளோட இன்டெலிஜென்ஸ் பொறுத்து தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் சொல்கிறாரு. ஓகே அவ்வளோதான் இந்த கதை. இது வந்து ஒரு சிம்பிள் கதை தான், அவ்வளோ டைம் உங்களுக்கு எடுத்துக்காது. தேங்க்யூ.